ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு என்னுலகம் வித் பிரியா. இன்றைக்கி லவ் பேர்ட்ஸ் பற்றின ஒரு vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். எங்கள் அம்மா வீட்டில் லவ் பேர்ட்ஸ் 3 வருஷமாக வளர்த்துட்ருக்காங்க. ஸோ அவங்க சொன்ன சில இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். லவ் பேர்ட்ஸ் பற்றின ஒரு ஸ்மால் இன்ஃபர்மேஷன் அவங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது ஆக்சுவலாக பேரட்டோட ஒரு ஸ்மாலர் வெர்ஷன். இது ஆக்சுவலாக இதோட நேம் வந்து லவ் பேர்ட்ஸ் கிடையாது, இது பேர் budgies. இதோட ஆரிஜின் பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியா. உங்களுக்கு லவ் பேர்ட்ஸ் வளர்க்க ஆசையாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆசைப்பட்டால் மட்டும் போதாதுங்க, அதுக்கான ப்ராப்பர் கேர் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்கணும். அந்த மாதிரி டைம் இருந்தால் மட்டும் நீங்கள் லவ் பேர்ட்ஸ் வாங்குங்க. நீங்கள் லவ் பேர்ட்ஸ் வாங்குறதுக்கு முடிவு பண்ணதுக்கப்புறமா முதல்ல செய்ய வேண்டியது அதுக்கான கேஜ் சைஸ் நல்லா பெருசாக பார்த்து வாங்கிடுங்க. ஈவன் ஒரு பேராக இருந்தால் கூட அது நல்லா தாராளமாக பறக்கிற அளவுக்கு இருக்கணும். நான் என்ன சொல்வேன்னா, ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து பெரிய கேஜ் வாங்கிட்டிங்கன்னா அது வந்து இனப்பெருக்கம் பண்ண அது நிறைய பெருகிடும். ஸோ உங்களுக்கு வந்து அது ஈஸியாக இருக்கும் மேனேஜ் பண்ணுறதுக்கு. கேஜ் சைஸ் பார்த்திங்கன்னா 3.5 feet into 3.5 feet into 3.5 feet. இதுதான் வந்து ஒரு 4 பேர் வளர்க்குறதுக்கான கேஜ் சைஸ். இல்லை நான் ஒரே ஒரு பேர் தான் வளர்க்குறீங்க அப்படின்னா கூட இந்த சைஸ் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக கேஜுக்குள்ளே என்னெல்லாம் இருக்கலான்னா, கண்டிப்பாக அதுக்கு திணை கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கப்புறம் அது குடிக்கிறதுக்கான தண்ணீர் இருக்கணும். அது நிற்கிறதுக்கு இந்த மாதிரி குச்சி இருக்கணும். அது சும்மா வந்து விளையாடுறதுக்கு ஒரு ரிங் கூட நீங்கள் கட்டி வைக்கலாம். அந்த ரிங் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா கேஸ்கட் கட்டி வச்சுருக்கோம், அதுவும் இருக்கலாம். ஆனால் பாட்டு மட்டும் ஸ்டார்டிங்கில் வைக்காதீங்க, அதுக்கப்புறமா நம்ம வச்சுக்கலாம். கூண்டோட லொக்கேஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. உங்களுக்கு வந்து பால்கனி இருக்குது, போர்ட்டிகோ இருக்குது, இல்லைனா மொட்டை மாடியில் கூட நீங்கள் வளர்க்கலாம், தோட்டத்தில் வளர்க்கலாம். பட் டெம்ப்ரேச்சர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது, அதால் வெயில் தாங்க முடியாது. அதுக்கப்புறமா வந்து ரொம்ப அமைதியான இடமா இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். நிழல் பகுதியாக இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல காத்தோட்டமான பகுதியாக இருக்கணும். பனிக்காலத்தில் அதோடைய அந்த கூண்டை நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம் நைட்டில் மட்டும். ஸோ தட் அதுக்கு வந்து அந்த சளியெலாம் பிடிக்காமல் இருக்கும். ஆள் நடமாட்டம் இல்லாமல் எறும்பு தொல்லை, முக்கியமாக எறும்பு தொல்லை இல்லாத இடமா பார்த்து நீங்கள் வைக்கணும். அடுத்ததாக வந்து ரெப்டைல்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, பல்லி, பூரான், ஓனான், இந்த மாதிரி ஜந்துக்கள் வந்து ஆக்சஸ் பண்ணாத அளவுக்கு அந்த கூண்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கணும். ரெண்டாவது, பூனை, எலி தொல்லை இல்லாமல் கூண்டு இருந்தால் தான் அது வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும். ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருந்தால் தான் அதால் வந்து இனப்பெருக்கம் செய்ய முடியும். ஸோ கூண்டோட லொக்கேஷனும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். லவ் பேர்ட்ஸ் வாங்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். நோய் இல்லாத பேர்டாக பார்த்து வாங்கணும். அது கண்ணில் தண்ணி வராமல் இருக்கணும். ரெண்டாவது, அதோடய வெண்ட், அதாவது அது பாத்ரூம் போகிற இடத்துல எந்த டாய்லெட்டும் ஒட்டி இருக்கக்கூடாது. செகண்ட் வந்து அதோட மூக்கு, அப்புறம் வந்து அதோட கால் பகுதியில் எந்த சொறியும் இல்லாமல் இருக்கணும். ஃபெதர்ஸ்லாம் நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும், நல்லா ஆக்டிவாக இருக்கணும். இந்த மாதிரி பார்த்து வாங்குங்க. ரெண்டாவது வந்து ஆண் பெண் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி வாங்க தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. எங்கள் வீட்டில் என்ன ஆச்சு, ஃபர்ஸ்ட் டைம் வாங்கும்போது ஆண் பெண் டிஃப்ரென்ஷியேட் பண்ண தெரியாததுனால அவங்க 2 ஆண் கொடுத்தாங்க, அதை வாங்கிட்டு வந்துட்டாங்க ஜோடின்னு சொல்லிட்டு. சந்தையில் போய் வாங்கினாங்க, அவங்க ஏமாற்றிட்டாங்க. ஸோ ஏமாத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்து வாங்கணும். ஆண் பறவைக்கு வந்து அந்த மூக்கு கிட்ட பீக்காண்டை வந்து ப்ளூ கலரில் இருக்கும், பெண்ணுக்கு கலர்லெஸ்ஸாக இருக்கும், இல்லைனா ப்ரௌனிஷாக இருக்கும். இதுதான் வந்து ஆண் பெண்ணுக்கான டிஃப்ரென்ஸ். ரெண்டாவது, செமி அடல்ட், அடல்ட் 2 இருக்குங்க. செமி அடல்ட்டாக வாங்குறது ரொம்ப நல்லது. செமி அடல்ட் வாங்கினீங்கன்னா அரௌண்ட் 9 to 12 months ஆகும் உங்களுக்கு வந்து இனப்பெருக்கம் ஆகிறதுக்கு. அடல்ட் வாங்கினீங்கன்னா அரௌண்ட் 1 monthly இனப்பெருக்கம் ஆகிடும். செமி அடல்ட் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ செமி அடல்ட் எப்படி பார்த்து வாங்கணுன்னா, அதோட ஐரிஸ், கண் பகுதி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பிளாக்காக இருந்துச்சுன்னா அது செமி அடல்ட்டாக இருந்ததுன்னா ஒரு க்ரே ரிங் வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா அது அடல்ட். மேல், ஃபீமேல் அண்ட் செமி அடல்ட், அடல்ட் இதை பிக்சர்ஸ்லாம் உங்களுக்கு லாஸ்ட்டில் நான் அட்டாச் பண்ணுறேன்.
நீங்கள் லவ் பேர்ட் வாங்க போகும்போது ஜஸ்ட்டு கவர்லாம் கொண்டு போகாதீங்க. ஒன்று ஒரு சின்ன அட்டைப்பெட்டி கொண்டு போங்க, இல்லைனா ஒரு சின்னதாக கேஜ் எடுத்துகிட்டு போங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சுருக்கிற கேஜில் அதை விட்டுடுங்க. தண்ணி தீனி ரெண்டுத்தையும் வச்சுடுங்க. பானை கட்டாதீங்க. ஃபுட்டு பொறுத்த வரைக்கும் திணை வந்து கண்டிப்பாக இருக்கணும். திணை அப்புறமா டெய்லி வந்து தண்ணி வச்சுருக்கணும். திணையை தவிர நாம் வந்து பயிர் வகைகள் கொடுக்கலாம். கொண்டக்கடலை, பச்சைப்பயிறு, இந்த மாதிரி பயிர் வகைகளை வந்து ஊற வச்சு முளைக்கட்டி அதை வந்து லைட்டாக மிக்ஸில் ஒரு ஓட்டி வைக்கலாம். கீரை வகைகள் வந்து நீங்கள் எல்லாமே கொடுக்கலாம். அப்புறம் கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் கொடுக்கலாம். இதெல்லாம் டெய்லி அப்படியே டம்ப் பண்ணாதீங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒன்று கொடுங்க. ஃப்ரூட்ஸ் கூட கொடுக்கலாம். எல்லா ஃப்ரூட்ஸும் ஆப்பிள், கொய்யா எல்லாமே நம்ம கொடுக்கலாம். கேரட் இது மாதிரி வெஜிடபிள்ஸும் கொடுக்கலாம். ஆப்பிளோட கொட்டை வந்து பாய்சனஸ், ஸோ கொட்டையை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. சில அவாய்ட் பண்ணுற ஃபுட்ஸ்லாம் இருக்குது. பெவரேஜஸ், அதுக்கப்புறம் வந்து மஷ்ரூம், கொக்கோ, ஆனியன், கார்லிக், டொமேட்டோ இதெல்லாம் வந்து நீங்கள் தயவுசெய்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. கொத்தமல்லி குளிர்காலத்தில் அவாய்ட் பண்ணிவிடுங்க. மக்காச்சோளத்தை வெயில் காலத்தில் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா மக்காச்சோளம் ரொம்ப கொடுக்கும்போது ரொம்ப சூடாகி கண்ணிலேருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிரும். லவ் பேர்ட்ஸுக்கும் சளி பிடிக்கும். சளி பிடிச்சதுன்னா அது வாயை திறந்து மூடும். அந்த சமயத்தில் நம்ம வந்து துளசி இலை, அதுக்கப்புறம் கற்பூரவல்லியை கொடுக்கலாம். லவ் பேர்ட்ஸ் ஹேட்ச் ஆகி வெளியில் வந்து 10 to 12 மாதத்தில் அதோட இனப்பெருக்க ஸ்டேஜ் ஆரம்பிச்சிரும். அதாவது ப்ரீடிங்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஆண் பெண் ரெண்டுமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊட்டிக்கிறது, குஞ்சிக்கிறது, அதுக்கப்புறம் தான் வந்து மேட்டிங் ஸ்டார்ட் ஆகும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து பானை வந்து கட்டணும். அந்த பானையை வந்து 2 பேருமே உள்ளே போய் விசிட் பண்ணுவாங்க. நல்லா இருக்கான்னு பார்ப்பாங்க, முட்டை லே பண்ணுறதுக்கு நல்லா இருக்கான்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் மேட் பண்ணி ஒரு 5 to 10 டேஸில் வந்து ஃபீமேல் வந்து எக் லே பண்ண ஆரம்பிச்சிரும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எக் லே பண்ணும். ஒரு 5 to 7 எக்ஸ் லே பண்ணும். அதே மாதிரி குஞ்சு பொரிக்கிறதும் பார்த்திங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குஞ்சுகள் வந்து பொரித்து வெளியில் வரும். குஞ்சு பொரித்து வெளியில் வரத்துக்கு 20 to 22 நாள் ஆகும். நம்ம வந்து அது ப்ரீடிங்க்கு முன்னாடியே நல்ல டயட் கொடுக்கணும். இது தவிர்த்து வந்து நம்ம கால்சியம் பிளாக், அப்புறம் கட்டர் ஃபிஷ் போன் இதெல்லாமும் வைக்கணும். கால்சியம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்போ தான் எக் பைண்டிங் ப்ராப்ளம் வராமல் இருக்கும். அதாவது ஹெல்த்தியான எக்ஸ் வந்து லே பண்ணும். குஞ்சு வந்து தானாக ஃபீட் எடுக்கிறதுக்கு 35 to 40 நாள் ஆகுங்க. அதாவது அது ஹேட்ச் ஆகி வெளியில் வந்து தானாக ஃபீட் எடுக்கிறதுக்கு. அது தானாக ஃபீட் எடுத்த பிறகு மதர்கிட்டேருந்து நம்ம பிரிச்சுட்டு தனியாக வேறொரு கூண்டில் கண்டிப்பாக வைக்கணும். இல்லைனா மற்ற பறவைகள் வந்து கொத்தி அதை வந்து சாகடிச்சிரும். ஸோ அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். கண்டிப்பாக நீங்கள் வேறு கூண்டில் வைக்கணும். இப்போ நான் காட்டுறது எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிற கேஜோட ஓவரால் வியூ. எங்கள் அம்மா வீட்டில் ஒரு பெரிய கேஜ் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு 2 கேஜ் ஒன்றா சேர்த்து அது ஒரு பெரிய கேஜ் இருக்குது. ஸோ 2 பெரிய கேஜ், ஒரு குட்டி கேஜ் இருக்குது. இந்த குட்டி கேஜ் பார்த்திங்கன்னா இது வந்து கிளினிக் ஒரு ஹாஸ்பிட்டல்னு கூட சொல்லலாம். அடிப்பட்டது 2 எல்லாம் சண்டை போட்டு காயமான அந்த பறவைகள்லாம் வந்து அதில் வச்சு எங்கள் அம்மா ட்ரீட் பண்ணுவாங்க. மருந்தெல்லாம் போட்டு ட்ரீட் பண்ணுவாங்க. ஸோ இது மேலே ஷீட் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே வலைலாம் போட்டிருப்பாங்க. இந்த வலை எதுக்குன்னா காக்கா தொல்லை அதிகமாக இருக்கும். காக்கா அந்த வலை இதில் வந்து நின்று அதுக்கப்புறம் அந்த காலை பிடிச்சி இழுத்துரும். ஸோ அதுக்காக இந்த வலை போட்டிருக்காங்க. மேலே இருக்க ஷீட்டு வந்து மழை தண்ணிலாம் உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக ஷீட்டு போட்டிருக்காங்க. ஸோ பார்க்க கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்தாலும் பேர்ட்ஸோட பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. நான் ஏதாவது இன்ஃபர்மேஷன் விட்டுருந்தேன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ.